ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம சளி, இருமல், தலைவலி இது எல்லாத்தையும் குணப்படுத்தக்கூடிய பாரம்பரியமான வெத்தலை கஷாயம் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் 5 வெத்தலை, ஒரு துண்டு இஞ்சி, 1/4 டீஸ்பூன் மிளகு, மல்லி விதை 1 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் நாட்டு சக்கரை. இப்போது நம்ம எடுத்து வச்சிருக்க வெத்தலை எல்லாத்தையும் காம்பெல்லாம் நீக்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வைக்கிறதுனால நம்ம தண்ணியில் சீக்கிரமாக இந்த வெத்தலையோட எசன்ஸ்லாம் இறங்குறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பிச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா 2 கிளாஸ் கூட ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெத்தலையும் அது கூட சேர்த்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம வச்சுருக்க மல்லியையும் மிளகையும் லைட்டாக நுணுக்கிக்கலாம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி உரல் இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் கூட கொரகொரப்பாக போட்டு அரைச்சிக்கோங்க. லைட்டாக நுணுக்குனா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சோம் இல்லையா, அதையும் லைட்டாக நசுக்கி இதில் போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். வெத்தலையில் நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க. சளியும் சரி, சளியால் ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனையுமே இந்த வெத்தலை குணப்படுத்திடும். இதில் நம்ம 1 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரையை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம சேர்த்துருக்க 1 கிளாஸ் தண்ணி 1/2 கிளாஸ் தண்ணி ஆகிற அளவுக்கு இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்கிறதுனால வாரத்துக்கு 2 முறை அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸாவது நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. சளி, இருமல் இந்த தொல்லைலாம் இல்லாமல் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. இந்த அளவுக்கு தண்ணி சொன்னதுக்கப்புறமா வடிகட்டி குடிக்க வேண்டியதாங்க. பாரம்பரியமான வெத்தலை கஷாயம் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்யூ.